இது உங்கள் MBM REALTOR ECR. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா தாஜ் ஃபிஷர்மன் கோவலம் குயின் பீச்சில் இருக்குங்க. தாஜ் ஃபிஷர்மன் அதாவது கோவலம் குயின் பீச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ பேக் வாட்டர் வியூவு அண்ட் பீச் அக்சஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான 14 சென்ட்டு கெஸ்ட் ஹவுஸு, ஃபார்ம் ஹவுஸு, ரெசார்ட்ஸு கட்டக்கூடிய ஒரு அழகிய 14 சென்ட்டு, கிட்டத்தட்ட 2.25 கிரவுண்டு இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி சிங்கிள் ஓனர் டைட்டில் கிளியர்டு ப்ராப்பர்ட்டிங்க. நியர்பை பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய கெஸ்ட் ஹவுஸு, ஃபார்ம் ஹவுஸு, ரெசார்ட்ஸு இருக்கக்கூடிய ECRக்கு மிகவும் அருகாமையிலே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இப்போ ப்ராப்பர்ட்டியுடைய ஃப்ரண்டேஜை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு 110 அடி ஃப்ரண்டேஜுங்க. ரோடு உங்களுக்கு 30 ஃபீட் ரோட்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ப்ராப்பர்ட்டி உள்ளார பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோர் மட்டும் ரைஸ் பண்ணி ரெசார்ட் கட்ட ஸ்டார்ட் பண்ணி இப்போ அந்த ப்ராஜெக்டை கைவிட்டுருக்காங்க. ஸோ நம்மளுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி லேண்ட் மட்டும்தாங்க நம்மளுக்கு சேல் பண்ணுறாங்க. இந்த உள்ளே இருக்க கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் நம்மளுக்கு வேணான்னா டெமாலிஷ் பண்ணியே ஓனர் கொடுத்துறாரு. ஸோ ப்ரைஸ் கோட் ஃபார் ஒன்லி வேக்கண்ட் லேண்ட் ஒன்லிங்க. ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, நீங்கள் சென்னையிலேருந்து டுவர்ட்ஸ் பாண்டி ட்ராவல் பண்ணிங்கன்னா கோவலம் சிட்டி வருங்க, முட்டுக்காடு கோவலம். ஸோ கோவலத்துலேருந்து பீச் சைடில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. 14 சென்ட்டு சிங்கிள் ஓனர் டைட்டில் கிளியர்டு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சவுத் பேசிங்கில் அமைஞ்சிருக்கு. கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட் பேசிங்கில் அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்க ஃபஸ்ட் ஃப்ளோர் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களால கட்ட முடியாத சூழ்நிலையில் அவங்க ப்ராஜெக்ட் கைவிட்டாங்க. ஸோ நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு அட்ஜாயினாக பார்த்தீங்கன்னா லே அவுட் போட்டிருக்காங்க. பக்கத்து ப்ராப்பர்ட்டியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லே அவுட் போட்டு பர்ச்சேஸ் பண்ணி காம்பவுண்டால் போட்டிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீச் அக்சஸ் போகக்கூடிய ரோடுங்க. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நீட் அண்ட் க்ளீனாக இல்லைங்க. ப்ராப்பர்ட்டியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக டெமாலிஷ் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காருங்க. இங்கேருந்து பீச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. ஸோ DTCP அப்ரூவ்டு எலிஜிபிள் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி டைட்டில் கிளியர்டு சிங்கிள் ஓனர் ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி உள்ளே பார்த்தீங்கன்னா க்ளீனிங் ஒர்க்கு பண்ணலை. ஸோ அதனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் ரேட்டை விட மிகவும் குறைஞ்ச விலையில் இந்த ப்ராப்பர்ட்டி சேல் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஃபஸ்ட் ஃப்ளோர் ரைஸ் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கெஸ்ட் ஹவுஸு, ஃபார்ம் ஹவுஸு, நிறைய ரெசார்ட்ஸ் இருக்குங்க. ECR நியர்பைலேயே இந்தமாரி ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது கொஞ்சம் குறைவு தான். இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ECR முட்டுக்காடு
முட்டுக்காடு போட் ஹவுஸு மிகவும் அருகாமையில் தாங்க இருக்குது. ப்ராப்பர்ட்டி நியர்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லே அவுட்லாம் போட்டிருக்காங்க. நிறைய கெஸ்ட் ஹவுஸு, நிறைய ரெசார்ட்ஸு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி, நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில், நல்ல ஒரு நேச்சுரல் ஆம்பியன்ஸோடைய நல்ல ஒரு இயற்கையான இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி, அதுவும் ஈஸியாக நியர்பைலேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தாஜ் ஃபிஷர்மன் கோ பீச் அக்சஸ் போகக்கூடிய தார் ரோடு நியர்பைலேயே அமைஞ்சிருக்குங்க. ஈசிஆர்லேருந்து முட்டுக்காடு நியர்பையில் ஒரு ரெசார்ட்டு, கெஸ்ட் ஹவுஸு, ஃபார்ம் ஹவுஸ் கட்டினா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு செலக்டிவ் அண்ட் சூட்டபுளான ப்ராப்பர்ட்டியாக கண்டிப்பாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியை நேரில் பார்க்கணுன்னா நீங்கள் உடனே ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை நேரில் வந்து பாருங்கள். நியர்பை நிறைய கெஸ்ட் ஹவுஸ், ஃபார்ம் ஹவுஸ் இருக்கக்கூடிய ஒரு குட் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. டைட்டில் கிளியர்டு, சிங்கிள் ஓனர் ப்ராப்பர்ட்டிங்க, பக்கா ப்ராப்பர்ட்டி, குறைஞ்ச விலையில் வந்திருக்கு. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள், ப்ராப்பர்ட்டியை நேரில் வந்து பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் MBM ரியல்டர் ECR, கோவளம், குயின் பீச். நன்றி, வணக்கம்.